ஹாய் வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் என்னென்னா சிக்கன் குழம்பு சிக்கன் ஃப்ரை பண்ணியிருந்தோம். நைட்டு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா கிரில் சிக்கன் வந்து வீட்லேயே நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணது வித் மைனஸோட ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் வந்து ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஃபேமிலியோடு சாப்பிடும் போது அது வந்து தனி ஃபீல் தான். அது ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வரும். தேங்க்யூ. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.